வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை தூதுவளை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சட்னியை நம்ம சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு பேஸ் மாதிரின்னு சொல்லலாம். இந்த சட்னி நம்ம இந்த தூதுவளை ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா, வெங்காயம் ஒரு 20, தக்காளி ஒரு 10. நான் செடி தக்காளினால 10 எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டால் கூட போதும். இதுக்கு மசாலா பொருள்னு பார்த்தீங்கன்னா, சீரகம், மிளகு, வரக்கொத்தமல்லி ஹாஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 5 மிளகாய், கருவேப்பிலை ஒரு 5-6 பூண்டு பல், தேங்காய் ஆப்ஷனல். மேலே அந்த கருப்பாக இருக்கிறத எடுத்துகிட்டு ஒரு 2 பல் யூஸ் பண்ணியிருக்கேன். புளி கண்டிப்பாக போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு. இவ்வளோ தாங்க ஒரு பொருள் தேவையானது. இந்த இலை, காம்பு, பழம், பூ எல்லாமே யூஸ் பண்ணலாம். தூதுவளையில் எல்லாமே சத்தான பொருட்கள் தான். இளம் தண்டாக எடுத்துக்கோங்க, முத்தின தண்டு வேண்டாம் இதில். அதே போல் காஞ்சதும் அப்படி தாங்க. இளம் தண்டுகள், இலைகள், பூ எல்லாத்தையுமே காய வச்சு இது மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இதை பவுட்ரு பண்ணிவிட்டு கூட நம்ம சுடு தண்ணியில் போட்டு குடிக்கலாம். ரொம்ப நல்லது சளிக்கு. எங்கள் அம்மா எப்போவுமே எங்கள் வீட்டில் சளி பிடிச்சிடுச்சு அப்படின்னா அது பேரே தூதுவளை ரசம்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. 21 வகையான இலைகளை போட்டு அந்த ரசம் வைப்பாங்க. அருமையாக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தூதுவளை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. கடாயில் எண்ணெய், நான் வந்து இதில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேங்க. உங்களோட இஷ்டம், நீங்கள் என்ன வேணாலும் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயும் ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு. தேங்காய் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் தேவையான அளவு போட்டுட்டு, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை அப்படியே லைனாக நம்ம ஒவ்வொன்றா போட்டுடலாம். பச்சை மிளகாய் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். கலராக இருக்கிற பச்சை மிளகாய், மஞ்சள், சிவப்பு எல்லாமே என்னோடய மாடி தோட்டத்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி நான் சொன்ன மாதிரி தாங்க. இதுவும் என்னோடய செடி தக்காளி. அதே நீங்கள் வந்து நார்மலாக சேர்த்துறீங்கன்னா 2 தக்காளி கூட போட்டுக்கலாம். உங்களோட தேவைக்கு வைப்பங்க. இப்போ உங்கள் வீட்டில் 4 பேர் 5 பேர் இருக்காங்க அப்படின்னா 2-3 தக்காளி வச்சுக்கோங்க. இல்லை 2 பேர் 3 பேர் தான் இருக்கோன்னா ஒரு தக்காளி 1.5 தக்காளி சைஸ் பொறுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். தேவையான அளவு புளி வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும் இதில். அவ்வளோதாங்க. மசாலாஸ் போட்டுட்டு இந்த இலையை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் காஞ்ச இலையும் போட்டுடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் மறுபடியும் சொல்கிறேன், ஆப்ஷனல். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்திக்கலாம். ரொம்ப நல்லதுங்க தேங்காய். ஏன்னா இது சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்த்திக்கிறோம். அதனால் தாராளமாக எல்லாருமே எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் தான் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குங்க. சளிக்கு தான் மெயினாக சொல்கிறாங்க. வாங்க சாப்பிட்லாம். சட்னி ரெடி.